ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ரிவரை பொறுத்த வரைக்கும் அப்பர் கோர்ஸ், மிடில் கோர்ஸ், லோயர் கோர்ஸ் அப்படின்னு 3 இருக்குன்னு இந்த 3 லோயர் கோர்ஸில் வந்து ஆக்ஸ்போர்ட் லேக்கும் டெல்டா பற்றியும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் ஃப்ளட் பிளைன் அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நாகரிகம் தோணுனதே பார்த்தீங்கன்னா நதிக்கரை நாகரிகமாக தான் இருக்குது. சிந்து சமவெளி நாகரிகம், மஞ்சள் சமவெளி நாகரிகம், நைல் நதி நாகரிகம், அமேசான், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நீர் தேவைக்காக தங்க ஆரம்பித்த மனுஷன் அங்கே விவசாயம் செய்கிறான், அதை குடியிருப்பை ஏற்படுத்துகிறான். ஸோ இப்படி ஏற்படுத்துறதுனால பல விளைவுகள் வருது. எப்படின்னா, இப்போ ஒரு ரிவர் வந்து தான் அடிச்சுட்டு வர எல்லாத்தையும் வந்து லோயர் கோர்ஸில் தான் வந்து பார்த்தோன்னா டெபாசிட் பண்ணுது. ஸோ அந்த இடத்துல மனுஷன் வந்து என்ன பண்ணுறான், விவசாயம் பண்ணுறான், அங்கே வந்து வீடு எல்லாமே கட்ட ஆரம்பிக்கிறான். ஸோ அடிச்சுட்டு வர எல்லாமே அது வந்து பார்த்திங்கன்னா இல்லை ஆனுவல் ரெயின்ஃபாலாக இருக்கலாம், இல்லை ஸ்போராட்டிக் ஃப்ளட்டாக இருக்கலாம். அப்படின்னா அதாவது திடீர்னு எப்படின்னே ப்ரிடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்த ஒரு ஃப்ளட்டாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறதுக்கு பேர் தான் ஃப்ளட் பிளைன். ஓகேங்களா? ஸோ இந்த பிக்சர் பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ எல்லாருமே மேலே கீழே போய் பார்த்துட்டு ஈஸியாக ஐடென்டிஃபைட்டு பண்ணிகிட்ருக்கிறப்போ, நம்ம வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு போகிறோன்னா நம்ம கீழேயும் போய் பார்க்கலாம், மேலேயும் போய் பார்க்கலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக அடித்து வந்த அந்த வண்டல் மண்ணோட அந்த ஃப்ளட் பிளைனை வந்து நம்ம இப்போது வந்து கீழே இறங்கி பார்க்க போகிறோம். இப்போ உங்கள் முன்னாடி வந்து ஒரு ரிவர் உங்கள் நோக்கி வந்துட்டுருக்குன்னா, அப்படி நீங்கள் தண்ணி, அதுக்கு கீழே இருக்கிற மணல், அதுக்கு கீழே இருக்கிற நிலப்பரப்பு, சைடில் ரைட் ஹேண்ட்ஸ் பக்கம், அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் பக்கம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு உள்ளே இறங்கி பார்க்கலாம். ஸோ இந்த பிக்சர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ கீழே வந்து பெட்ராக், அதுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா அல்யூவியம். ஸோ 2 கொம்பு மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பெட்ராக்கு மேலே வந்து இந்த அல்யூவியம், இந்த வண்டல், இந்த ஃப்ளட் பிளைன் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுட்டு வந்த ஒரு பகுதி தான் இந்த ஃப்ளட் பிளைன். ஸோ அதில் ஆர்டிஃபிஷியல் எம்பேங்க்மெண்ட் அப்படின்றது பார்த்தோம்னா செயற்கையாக வந்து நம்ம கட்டி வச்சுருக்கிறது. அடுத்து லெவிஸ் அப்படின்னா அது வெள்ளத்தோட கரைன்னு சொல்லலாம், வெள்ளக்கரை. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வறட்சியான காலத்தில் இருக்கிற ஒரு ஃப்ளட் பிளைனாக வந்து நம்ம இமேஜின் பண்ணிக்கலாம். ஸோ சின்னதாக உள்ளே போகும் பார்த்திங்களா நடுவில், அந்த மாதிரி. ஸோ இந்த 2 கரை இருக்குது. உள்ள ரிவரோட ஆழமான அந்த ரிவர் மட்டும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்கேஸ் ஆனுவல் ரெயின்ஃபால் இல்லை சடனாக வந்து ஸ்போராட்டிக் ஃப்ளட்டு வந்து ஏற்பட்டுச்சுன்னா, இயற்கையாக இருக்கிற லெவிஸாக இருக்கட்டும், இல்லை ஆர்டிஃபிஷியல் எம்பேக்மெண்ட்டாக இருக்கட்டும், அந்த ஃப்ளட் பிளைனை வந்து அடித்து உடச்சிட்டு உள்ளே வர ஆரம்பிக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் எம்பேஞ்ச்மெண்ட் வந்து வச்சுட்டு, ஸோ அங்கே வந்து குடியிருப்புகள், விவசாயம், இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறோம். ஸோ வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. இந்த கரையை வந்து ஆறுகள் கடக்கிறப்ப அங்கே உயிர் சேதம், பல பொருள் சேதங்கள் வந்து ஏற்படுது. ஸோ நம்ம வந்து அந்த ஆனுவல் ரெயின்ஃபால் டைம் அப்பையும் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படுறப்பையும் மக்களை அங்கேருந்து வெளியேற்றிடணும். ஸோ இது நம்ம சாதாரணமாக நினைக்கலாம். எல்லாருமே வந்து பார்த்தோன்னா நில ஆக்கிரமிப்பு அப்படின்றத வந்து நம்ம சென்னை ஃப்ளட்லேயே நம்ம தெரிஞ்சிருப்போம். சென்னை இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அதை வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அதுக்கான இடத்துல அது வந்து தான் சேரும். ஸோ நம்ம அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறப்போ அது எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு உயிர் சேதங்கள், பொருட்களை நம்ம தவிர்க்க பார்க்கணும். ஸோ இது இங்கே மட்டும்தானா அப்படின்னா இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாகவே இருக்குது. யாங் அப்படின்ற சைனாவோட நதி, வட அமெரிக்காவில் இருக்கிற மிசிசிப்பி, போ அண்டு நம்ம கங்கை பிளைன்ஸ்லாம் சொல்லணுன்னா அங்கே வந்து எல்லாருமே பெர்மனெண்ட்டு செட்டில்மெண்ட்டே பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஃப்ளட்டு வந்து மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிளைனோட லெவலை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமானது வாங்கோ அப்படின்றோம். அது வந்து சைனா ஷேரோ அப்படின்றோம். அதாவது மஞ்சள் துயரம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மஞ்சள் நதி அப்படின்வாங்க. அதோட பேர் வாங்காங். ஸோ இது வந்து பார்த்தோன்னா 1852 வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப கொடுமையாக நடந்திருக்கு. ஸோ இதில் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து அழிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ரிவரோட தூரமே பார்த்தோன்னா 300 மைல் அப்படி இருக்குது. ஸோ இவங்க வந்து இந்த ஃப்ளட் பிளைனில் வந்து குடியிருந்ததுனால என்னாச்சுன்னா டோட்டலாக நிறைய பேரை வந்து அழிச்சிருச்சு. ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தூர்வாரி ஆழத்தை வந்து ஏற்படுத்தி அந்த செடிமெண்டேஷன் வந்து செட் ஆகாத மாதிரி அவங்க வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம சாதாரணமாக ஃப்ளட்டு வந்தால் தானே நம்ம தெரிஞ்சிடும் அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் அப்படி கிடையாது.
இயற்கையை மீறி எந்த விஷயமும் கிடையாது. அது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கடற்கரை ஓரங்கள்லேயும், ஆறுகள் ஓரங்கள்லேயும், ஏரிகள் ஓரங்கள்லேயும் இருக்கிறவங்க வந்து எப்பயுமே எச்சரிக்கையாக தான் இருக்கணும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோன்னா, இந்த ரிவர் கோர்ஸில் லோயர் கோர்ஸில் வந்து தான் பார்த்தோன்னா, இந்த ஃப்ளட் பிளைன், ஆக்ஸ்போ லேக், டெல்டா இது 3 இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே மற்ற வீடியோக்களோட லிங்க்கை கொடுக்குறேன். வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. எதுனா நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம் டவுட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் 2வே ஸ்டடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.